20 கோடி ரூபா போட் உள்ளே தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். டபுள் பெட்ரூம் உள்ளே போயிடுவோம். அப்பா 5 ஸ்டார் ஹோட்டல் தான் இது. நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது. உள்ளே வந்து இப்போ போட்டில் இருக்கிற ஃபீலே கிடையாது. போகும்போது போட் ரைடிங் போகும்போது செம்மையாக இருக்கும் உண்மையிலே. நண்பர்களே, நான் ஸ்பாக். இது சுற்றுலா வாங்க நிகழ்ச்சி. துபாய் சீரியஸில், அதாவது யூஏ சீரியஸில் ஏகப்பட்ட வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துபாய் மெரினா மால் ஆப்போசிட்டில். துபாயில் ஏகப்பட்ட மால்ஸ் இருக்குது. இதுக்கு ஏன் வந்தோம், அந்த மாலுக்கு ஏன் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாலையும் காட்டிட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா யாட், நிறைய ஏகப்பட்ட இந்த ஃபெரிஸ், அதில் நீங்கள் ரைடு போகலாம். அது போக கேபிள் கார் மாதிரி கேபிளில் மேலே கட்டி ரோப்பில் ரைடிங் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் காட்டிட்டு உள்ளே வந்து ஒரு ஃபெரி இருக்குது. அந்த ஃபெரி, அந்த கப்பல், அந்த போட் எப்படி இருக்குங்கிறத ரிவ்யூ பண்ண போகிறோம். அந்த செக்மெண்ட் தான் இந்த வீடியோவில் வரப்போகுது. ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். துபாய் மெரினா மாலுக்கு நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா இந்த போட்டிங்கோட லொக்கேஷன் பார்க்கலாம். எல்லாமே யூரோப்பியன் லுக்கு தான். அந்த இடமே லுக்கை பார்த்தாலே யூரோப்பியன் லுக் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. உள்ளே போகலாம் அப்படியே? வாங்க போவோம். துபாய் மெரினா 2003 தான் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஏரியாவை உருவாக்கியிருக்கிறாங்க. இது எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடல்லேருந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு கேனல், ஒரு கால்வாயை உருவாக்கி 2 பகுதியிலையும் பெரிய பெரிய பில்டிங்ஸை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு ஊரை உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 ஸ்கொயர் கிலோமீட்டர், அதாவது 5 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடைய ஒரு ஏரியா உருவாக்கியிருக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்டாக யூரோப்பியன் ஸ்டைலில் தான் பில்டிங்ஸ்லாம் வந்து இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். இது உள்ளே நீங்கள் வந்துட்டாலே ரொம்பவே அருமையாக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா லக்ஸரி யாட் ரைட் ஃபுல்லாக இந்த ஏரியாவில் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் கேபிள் ரோப்பில் போகிறது, ஏகப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் இந்த இடத்துல இருக்குது. இந்த யாட்டுக்கு உள்ளே போகிறது வந்து எல்லாருமே ஈஸியாக போயிட இல்லாது. உள்ளே உள்ளவங்க வந்து அவங்க வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா தான் அந்த கிளாஸ் டோர் ஓப்பன் ஆகும். அப்போ தான் நம்ம உள்ளே போகலாம். இப்போ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற யாட்டோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன்சீக்கர் ப்ரெடேட்டர் 95. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் இங்கே இருக்கிறதுலே ஒன் ஆஃப் த எக்ஸ்பென்சிவ் லக்ஸரி யாட். இதோட ஸ்பீடு எவ்வளோ வேகத்தில் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 60 km/h போகுது. அண்ணன் தான் கண்ணன் தேவிப்பட்டினம். இவங்க தான் இதில் கேப்டனாக இருக்கிறாங்க. இந்த ஓகே வந்தாச்சு, உள்ளே வந்தாச்சு. யாட் உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்தோன்னே ஒரு பெரிய ஹால் இருக்குது. ஃபுல்லாக உள்ளே வந்தோன்னா ஏர் கண்டிஷன் தான், சில்லுன்னு இருக்குது. எப்படியும் வந்து இந்த பக்கம் ஒரு 5-7 பேருக்கு வரலாம். அந்த பக்கம் ஒரு 2 பேர் சிங்கிள் சீட் இருக்குது. இது வந்து டைனிங் டேபிள். இது தேவைண்டா விரிச்சிக்கலாம். அப்படி இதை காட்டுங்க. இந்த டைனிங் டேபிள் தேவைண்டா நம்ம எல்லாருக்கும் தேவை மாதிரி நம்ம விரிச்சு இது பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இந்த இடத்துல உட்காந்தோம்னா ஒரு யாட்டில் உட்கார்ற மாதிரி ஒரு ஃபீலே கிடையாது. இது ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் ஏசி லான்ச்சில் உட்காந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இடமே வேறு மாதிரி இருக்குது. ஆனால் போட்டில் போகும்போது அந்த ஷேக்கிங்லாம் இருக்குமா? இதில் லைட்டாக இருக்கும், பெருசாக வித்தியாசம் தெரியாது. யாட்டோட கீழ்ப்பகுதிக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய லிவிங் ஏரியா, மேலே ஒன்று, இப்போ கீழே ஒன்று லிவிங் ஏரியா இருக்குது. அதுக்கு அப்படியே பேண்ட்ரி, கிச்சன் இருக்குது. இங்கே ஒரு பெரிய ஹால் இருந்துச்சு. அது பக்கத்துலேயே ஒரு பெட்ரூம் இருக்குது, டபுள் பெட்ரூம். உள்ளே போயிடுவோம். அப்பா 5 ஸ்டார் ஹோட்டல் தான் இது. உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டபுள் பெட் இருக்குது. அது ஆப்போசிட்டில் வந்து ஆஃபீஸ் மாதிரி ஒரு சின்ன ஒரு பேண்ட்ரி, அது எல்லாமே வச்சுருக்குறாங்க. இதில் வந்து வேறு என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இங்கே கபோர்டு ஒன்று இருக்குது. கபோர்டு அது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாத்ரூம். சின்ன பாத்ரூமில் ரொம்ப பெரிய பாத்ரூம், கதவு தான் சின்னதாக இருக்குது. உள்ளே வந்து பாருங்கள், ஒரு 2 வாஷ் பேஷன், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு வேறு மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பாத் டப்புமே இருக்குது. நீங்கள் தேவைன்னா இங்கேயுமே குளிச்சிக்கலாம். பாத் டப் இந்த இடத்துல ஜக்கூசி வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல
இந்த பெட்ரூமுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 பெட்ரூம்ஸ் இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம். இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது, அது அட்டாச் டாய்லெட். இங்கன்னு உள்ள பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 2 செப்பரேட் பெட் போட்டு இந்த போட்டில் அங்கேயுமே ஒரு சின்ன டிவி வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து ஏர் கண்டிஷன் நம்ம லைட் தேவைண்டா லைட் வச்சுருக்கிறாங்க. நம்ம போட் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறோம், லைட் ஏரியாவில் நம்மளுக்கு தேவை. இங்கே 2 பேர் படுத்துக்கலாம் இங்கே. ஓகே, அடுத்து இப்போ வெளில வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்லேயே அதே மாதிரி இன்னொரு டபுள் பெட், 2 சிங்கிள் பெட்டை போட்டு வச்சுருக்கிறாங்க. அதுலேயும் கபோர்ட்ஸ் இருக்குது, டிவி இருக்குது, அப்படியே ஜன்னல் விண்டோ இருக்குது. நம்ம இதை பார்க்குறதுக்கு சிவியூ பார்த்துக்கலாம். ஓகே, இதுதான் 2வது மாஸ்டர் பெட்ரூம். இதில் உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பாத்ரூம் வச்சுருக்கிறாங்க. இது போக இங்கே ஒரு டபுள் பெட்ரூம், அழகாக இங்கே உட்காந்து இப்படி உட்காந்துக்கலாம். இந்த இடத்துல உட்காந்து வர்ற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் தேவைன்னு சொன்னால் நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது. எல்லாமே டெலிஃபோன் லைன், சார்ஜர் எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் என்ன சார்ஜ் பண்ணிக்கலாம். லைட் இருக்கு, ப்ளூ, பிங்க்கு, ரெட்டு. இதுலேருந்தும் கடலை பார்க்குற மாதிரி ஒரு வியூ இருக்குது. இந்த ரூம்லேயும் டிவி இருக்குது. போமா, ஊர்காரர் தானே, அதனால் வந்து கிஃப்ட் கொடுக்கணுன்னு சொல்லிட்டு வந்தோன்னே வெல்கம் ட்ரிங்க் கொடுக்கணுன்னு சொல்லிட்டு கேப்பச்சினோ ஹாட், அவருடைய அசிஸ்டன்ட் கேப்டன். பேர் ரஞ்சித் குமார். இவரும் தேவைப்பட்டினம் தான். உண்மையிலேயே நான் நினச்சி பார்க்கல, யதார்த்தமாக வந்து அந்த இடத்துக்கு சரி அவர் அண்ணன் இருந்தாருண்டா அவரை பார்த்து நம்ம ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தால் நம்மளுக்கு செட் ஆயிடுச்சு. உள்ளே வந்து இப்போ போட்டில் இருக்கிற ஃபீலாக கிடையாது, டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் எல்லாருக்குமே அந்த சான்ஸ் கிடைக்குமான்னு தெரியாது, ஆனால் புக் பண்ணி வந்தால் வரலாம். இந்த மாதிரி உள்ளே வந்து பார்க்குறதுக்கு நம்ம வீடியோ மக்கள்லாம் வருவாங்க, இதை பார்த்துட்டு வாய்ப்பு இருந்தால். ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான், இருந்தாலும் சில மக்கள் வந்து செலவழித்து இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்க்கண்டு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி உள்ள ஆட்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம் தான். ஒரு ஹவர் புக் பண்ணாலும் ஒர்த்து, ஃபேமிலியோடு நம்ம போகிறதுக்கு நல்ல. அதுவும் இல்லாமல் இது வந்து நம்ம உட்காந்துருக்குறோம், இந்த போட்டு போகும்போது இன்னும் நிறைய வியூஸ்லாம் இருக்கும். வெளியில் நின்று பார்க்கலாம், உள்ளே உட்காந்து பேசிக்கிறலாம், வேறு மாதிரி. ஃப்ரிட்ஜ் இருக்குது, உள்ளே திறந்து பார்ப்போம். இந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து நீங்கள் நிறைய இதில் பார்த்துருப்பீங்க. ஐஸ் க்யூப்ஸ் வேண்டாம் தேவை பண்ணிக்கலாம், க்ரஷ் பண்ணிக்கலாம். உள்ளே தண்ணி ஊற்றி பண்ணணும். என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். டபுள் டோர் ஃப்ரிட்ஜ், ஐயோ நிறைய நம்மளுக்கு பிடிக்காத சாமான்லாம் நிறைய இருக்குது. சரி, அது போக பிடிச்சதும் இருக்குது. பெப்சி அது மாதிரி இருக்குது, அது மாதிரி அவங்களோட ஒயின் அந்த இதெல்லாம் இருக்குது, நம்மளுக்கு தேவையில்லை. ஆப்பிள் ஆரஞ்சுனா எங்களுக்கு தேவைப்படும், அந்த ஒயின் அதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது. ஓகே, இது ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். தேவைண்டா சில்லுண்டு எதுவும் குடிக்கிறனாலும் குடிச்சிக்கலாம். பேவரேஜெலாம் ஃப்ரீயாக தந்துடுவீங்க எது வேண்டாலும். ஓகே, செமையாக இருக்குங்க, வேறு மாதிரி இருக்குது இந்த இடத்துல உள்ள ஃபீல். ஆனால் என்ன உள்ளேருந்து இப்போ வெளில வந்து உள்ள ஏசி, இந்த இடம் வந்து கொஞ்சம் வெயிலாக இருக்குது, ரொம்ப கஷ்டம். இந்த டைம் வெயிலாக வின்டர்லாம் என்ஜாய். நீங்கள் வின்டரில் குளிர் காலத்தில் மட்டும் இங்கே உள்ளே வந்தீங்கன்னா இந்த இடமே வேறு. இந்த போட்டு தான் பிரச்சனை இல்லை, அண்ணன் வந்து வேறு சீப்பஸ்ட் போட்டும் புக் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காப்புல. அதனால் அவள் கான்டாக்ட் டீட்டெயில் நம்ம கொடுத்துடலாம். அவங்கள துபாய்க்கு வந்தீங்கன்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணிவிட்டு மெரினாவுக்கு வந்துட்டு இந்த இடம் தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப வேல்யூபுளான இடம். ஏன்னா போட்டு போகும்போது கார்னரில் சீட்டில் உட்காந்துட்டு போகும்போது, போட் ரைடிங் போகும்போது செம்மையாக இருக்கும். உண்மையிலே தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கேன் நீங்கள் துபாயில். என்ன சொன்னால் அவ்வளோ டெம்பரேச்சர் வைக்க, இந்த ஹியூமிடிட்டி வைக்கனால வெயில் இல்லாட்டாலும் உடம்பு வேர்த்துக்கிட்டே இருக்குது. சூப்பரான ஒரு லொக்கேஷன். இந்த இடத்துல உட்காந்துட்டு பார்க்குறதுக்கு போகிறதுக்கு மனசு இல்லை. ஆனால் நம்ம அடுத்த வீடியோ ஒன்று எடுக்க வேண்டியிருக்கு, அதனால் அதுக்கு போக வேண்டியிருக்கு. இப்போ மோனோ ட்ரெயின் போய்கிட்டு இருக்கிறதா நீங்கள் பார்ப்பீங்க. இந்த துபாய் பகுதிகளில் மெரினா, ஜுமைரா இந்த ஏரியாக்களை சுற்றி பார்க்குறதுக்கு மோனோ ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஓகேடா. ஜாக்குவார் கார் வந்து ஒரு பிளாக் கலரில் கார் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது இந்த இடம்.
ஃப்ரண்ட்டில் கூட பாருங்கள் ஒரு கப்பல் அந்த சின்ன போட்டில் போகிறாங்க. அது அந்த போட்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சீப்பஸ்ட் 400 400 திராம்ஸ். நான் ரூபான்னு சொல்கிறேன் இந்தியா பழக்கத்துக்கு. 400 திராம்ஸ் போட்டு தான் ஒரு ஹவருக்கு. நான் சொல்கிறது எல்லாமே 1 மணி நேரம். சொல்லுங்கள் பிரதர். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம ஊர் மக்களும் பார்ப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் நான் பார்ப்போம். சந்தோஷமாக இருக்கும். எங்களை இந்த மாதிரி இடத்துக்கு ஒரு சான்ஸ் ஒன்று காட்டினீங்க பார்த்தீங்களா, அதுக்கு முதல்ல நன்றி. உண்மையிலே இது வந்து நம்ம எதிர்பாராமல் இந்த இது வந்து கிடைக்குமான்னு நினச்சிட்டு வந்தவங்க உள்ளே வந்து அனுமதிப்பாங்களான்னு தெரியும். இந்த மாதிரி எடுத்து நிறைய இடத்துல விட மாட்டாங்க. ஆமாம், நீங்கள் தெரிஞ்ச விட மாட்டோம். ஓகே. இப்போது இந்த போட்டில் வந்து எவ்வளோ ப்ரைஸ் சார்ஜஸ் எப்படி? இது ஃபார் ஹவர் 3,500 ஏஜென்ட்டுக்கு. இப்போ நீங்கள் டைரெக்டாக எங்கள் ஓனர்கிட்ட போய் புக் பண்ணீங்களா 5000 திராம்ஸ் சேர்ப்போம். 5000 திராம்ஸ். இப்போ நான் உங்களை புக் பண்ணேன், நீங்கள் புக் பண்ணிடலாம். நம்ம தெரிஞ்சனால 3000 3500 திராம்ஸ். 3500. எத்தனை பேர் வரலாம் இதில் மினிமம் 20 பேர் மினிமம் வந்துடலாம். மினிமம் மேக்ஸிமம் 20. ஓகே. அதில் வந்து என்னென்ன வந்து எங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கும்? நாங்கள் என்ன கொடுப்போம்னா ஃப்ரூட்ஸ் கொடுப்போம். சரி. வாட்டரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் அன்லிமிட்டெட். ஓகே. அது எல்லாம் எடுத்துக்கலாம் இங்கே. ஓகே. 3 ஹவர்ஸ்க்கு தான் 3500 இல்லை ஒரு ஹவர்? இல்லை ஃபர் ஹவர் ஒரு ஹவருக்கு 3500 திராம்ஸ். ஓகே. அதில் வந்து இந்த ஒரு ஹவர் நான் புக் பண்ணுறேன்னா என்னென்ன இடம்லாம் எனக்கு காட்டுவீங்க? நீங்கள் எங்கே உங்களுக்கு உங்கள் போட்டு தான் நீங்கள் எங்கே போகலான்னு போகலாம். ஓகே. இதுலேருந்து என்னென்ன பார்க்குறதுக்கு என்னென்ன இடங்கள்லாம் இருக்குது? இங்கேன்னா ஃபேமஸாக இங்கே வேர்ல்டு ஐலாண்ட் இருக்குது. இந்த போட்டில் இந்த யாட்டில் போகலாம். புர்ஜில் ரப்பங்க அட்லாண்டிஸ் இந்த ஃபார்ம் எல்லாம் சுற்றலாம். இப்போ சேப்பியார் பீச் எல்லா ஓரத்தில் போய் இந்த ஜெஸ்கியில் விளையாடுவாங்களா பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஜெஸ்கி எல்லாம் ப்ளே பண்ணுவாங்க. அந்த மாதிரி பார்க்கலாம். நீங்கள் இஷ்டப்பட்டால் எங்கே வேணாலும் போகலாம். இதோட இந்திய மதிப்பு வந்து எவ்வளோ இருக்கும்? இந்த மாதிரி 8 மில்லியன் திராம்ஸ். எவ்வளோ 8 மில்லியன் திராம்ஸ். ஓகே. அதை கால்குலேட் பண்ணிக்கலாம். அதை நான் கேட்டேன் பார்க்கும்போது ரொம்ப ரோல்ஸ் ராய்ஸ் கிட்டத்தட்ட 1 கோடி திராம்ஸ். 8 மில்லியன் சொன்னால் 80 லட்சம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட 1 கோடி திரகம்னு சொன்னால் ஊர் காசுக்கு 22 கோடி. இந்த போட்டோட விலை 22 கோடி. நான் உட்காந்துருக்கேன் பாருங்கள் கேப்டன்சி. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ எடுக்கும்போது அண்ணன் பேசும்போது கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணி அதையுமே ஓப்பன் பண்ணி தந்துட்டார். ரொம்ப நல்ல அண்ணனா இருக்காப்புல. நம்ம ஊருக்காரனால முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணணுன்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாமே இது மாதிரி பண்ண மாட்டாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ஏன்னா யாருக்கும் அலோடு இல்லை. நம்ம வந்து மக்கள் பார்ப்பாங்க இப்படிலாம் ஒரு லைஃப் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு. இது வந்து நாங்கள் வந்து அந்த போட்லேருந்து யாட்லேருந்து தான் எடுக்கிறோம். அந்த வெளியில் கூட பாருங்கள் ஒரு யாட் போய்கிட்டு இருக்குது. ஆனால் இன்னொன்று இப்போ வந்து நம்ம யாட் இல்லாமல் வெளியூர்லேருந்து வந்தால் இதை விட சீப்பஸ்ட் யாட் பிடிச்சிட்டு புக் பண்ணி இல்லை நீங்கள் புக் பண்ணி. சரி. இதில் சீப்பஸ்ட் எவ்வளோ இங்கே இந்த ஏரியாவில்? 400 திராம்ஸ்க்கு எத்தனை பேர் போகலாம்? அது 20 பேர் போகலாம். ஃபுல்லாக ஒரு ஹவருக்கு. அதெல்லாம் 400 திராம்ஸ். 500 திராம்ஸில் கிடைக்கும். ஓகே. 500 திராம்ஸில் இல்லை. ஒரு வேளை நான் என் ஃபேமிலியோட கூப்பிட்டு வரேன் அல்லது இந்தியாவிலேருந்து நம்ம ஊர் பகுதி தொண்டி பகுதியிலேருந்து வர்றாங்க, உங்களை காண்டாக்ட் பண்ணால் பண்ணி கொடுப்பீங்களா? ஓகே சூப்பர். நான் உங்கள் நம்பர் நான் வாங்கிக்கிறேன். சரியா நண்பர்கள்? இந்த யாட் வீடியோ, அதாவது லக்ஸரி யாட் வீடியோ பார்த்துருப்பீங்க. மெரினா, துபாய் மெரினா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உள்ளே சுற்றி காட்டணும், எவ்வளோ ரேட்டுன்னு சொன்னோம். அதுவும் இல்லாமல் இந்த போட்டோட ரேட் இந்தியா மதிப்பில் எவ்வளோங்கிறதே நம்ம சொல்லியிருந்தோம். உண்மையிலே சூப்பரான ஒரு வீடியோ வந்திருக்கும். உங்களுக்குமே இந்த போட் உள்ளே போய் இந்த யாட் உள்ளே போய் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கும். ஒரு லக்ஸரி போட் தான் இது. இல்லாமல் இந்த போட்டில் நீங்கள் புரண்டால் போகலாம். இது இல்லாமல் சீப்பஸ்ட் போட் வேணும்னு சொன்னாலும் நம்ம அண்ணனுடைய காண்டாக்ட் டீட்டெயில் நம்ம கொடுத்துட்றோம். நீங்கள் அவங்களோட காண்டாக்ட் பண்ணி சீப்பஸ்ட் போட் புக் பண்ணி போகிறேன்டா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே ஒரு சூப்பரான பிளேஸாக இருக்குது யுஏயில். துபாயில் மெரினாவில் இப்படி வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் போட்டிங் வராட்டாவோட இந்த இடத்துல வந்துடும். நீங்கள் லொக்கேஷன் பார்த்தாலே வேறு லெவலில் ஒரு யூரோப்பியன் கண்ட்ரியில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மறக்காமல் நீங்கள் துபாய் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வாங்க. இன்னும் ஒரு யுஏஇ சீரியஸில் மற்றும் ஒரு நல்ல நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கணும்.